Hare Krishna. Is the audio and video clear? Yes, Mataji. Thank you. Hare Krishna. Iskconmangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு day 8 chapter 8 படிக்கலாம். அதுக்கு முன்னாடி பிரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இது இஸ்கான்மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற day 8. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. இன்னைக்கு படிக்கிற சாப்டர் அக்ஷர பிரம்ம யோகம். ஓகே, பரத்தை அடைந்தது. அதுல உங்களுக்கு அர்ஜுனனின் கேள்விக்கு பதில், மரணத்தின் போது கிருஷ்ணரை நினைவு கூறுவது, யோக மிஸ்ரா பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு கூறுவது, தூய பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு கூறுவது, பொருள் உலகம் வர்சஸ் ஆன்மீக உலகம், கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியின் மேன்மை அப்படின்னு இத்தனையோ நம்ம இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரீகேப் ஆஃப் சாப்டர் முதல்ல பார்க்கலாம். சாப்டர் 7ல என்ன படித்தோம்? பௌதிக மற்றும் ஆன்மீகத்தை சார்ந்த அனைத்தையும் தாங்கி நிற்கும் திசையும் உன்னத காரணமும் பரம சத்தியமும் பகவான் கிருஷ்ணரே. புண்ணிய ஆத்மாக்கள் பக்தியுடன் அவரிடம் சரணடைகின்றன. புண்ணியமற்ற ஆத்மாக்கள் தங்களது மனதை இதர வழிபாட்டு முறைகளில் திசை திருப்புகின்றனர் அப்படின்ட்டு நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு படிக்கிறதுல முழுமையான சுதந்திரம், சுய கடவுள் மற்றும் செயலின் தன்மை பற்றி அவரிடம் சொல்லும்படி அர்ஜுனன் கிருஷ்ணரை வற்புறுத்துகிறார். வழிபாட்டையும் மரணத்தின் போது கடவுளுடன் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் விளக்குமாறு கிருஷ்ணரிடம் கேட்கிறார். உண்மையான சுதந்திரம் மரணம் இல்லாதவர்களுடன் ஒன்றிணைதல் அல்லது கடவுள் என்று கிருஷ்ணர் அல்லது கடவுள் என்று கிருஷ்ணர் விளக்குகிறார் அப்படிங்கிறத பற்றி கிருஷ்ணர் விளக்குகிறார். செயலை சுயத்தின் படைப்பு சக்தியாக அவர் வரையறுக்கிறார். அது முழு உலகத்தையும் உண்டாக்குகிறது. மனிதர்கள் இறக்கும் தருணத்தில் அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்கள் நுழைவார்கள். ஆகையால் ஒருவர் இறக்கும் நேரத்தை ஒருபோதும் அறியாததால் எல்லா நேரங்களிலும் தியானம் செய்வது அவசியம். இந்த வழியில் கிருஷ்ணரை கடைசி மூச்சு எடுக்கும் போது நினைத்து ஒருவர் கடவுளோடு இருப்பார், அந்த மாதிரி நினைச்சாலும் கடவுளோடு இருப்பார். இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனிடம் வழிகாட்டியை பற்றி தியானியுங்கள் என்று சொன்னார். யாருமா மியூட் பண்ணிக்கோங்கம்மா. வழிகாட்டியை பற்றி தியானியுங்கள் என்று சொன்னார். கிருஷ்ணரை தொடர்ந்து தியானிப்பவர்களுக்கு மதிப்பிதவி கிடையாது. அதனால கிருஷ்ணரை வழிபடணும்னா சின்ன வயசுல இருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். சின்ன வயசுல பண்ணலாம். இப்ப பகவத்கீதை ஆரம்பிச்சாச்சு. நம்ம சாண்டிங் முதல் நாள்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு 8 சாப்டர் வந்தாச்சு. 8 ரவுண்டானு கண்டிப்பா சாண்ட் பண்ணணும். நீங்கெல்லாம் ஆரம்பிக்கோ. ஒரு இன்னைக்கு ஏகாதசி 8 கூட இல்லை, இன்னும் கொஞ்சம் கூடவே பண்ணலாம். 10 ரவுண்ட் வரைக்கும் தாராளமா இன்னைக்கு பண்ணலாம். ஏகாதசி விரதம் இருக்கிறது விசேஷம். ஏகாதசிக்கு சாண்டிங் மோர். நீங்க எப்போதும் டெய்லி பண்றத போல டபுள் பங்கு இன்னைக்கு சாண்டிங் பண்ணீங்கன்னா விசேஷம். ஓகே, பக்தியுடன் வாழ்நாள் முழுவதும் எண்ணி, குறிப்பாக மரண நேரத்தில் எவன் ஒருவன் உயிரை விடுகிறானோ அவன் பௌதிக உலகிற்கு அப்பால் உள்ள அவரது திவ்யமான இருப்பிடத்தை அடையும். கடைசியில் நம்ம விஷயத்துல கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லணும், இல்லைன்னா நாராயணா கிருஷ்ணா பகவானோட நாமங்கள், எத்தனை நாமங்கள் ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தாலும் மற்ற நாள்லாம் நம்ம பக்தி யோகத்தை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கடைசி காலத்துல அப்படி பண்ணோம்னா நம்ம நேர கோலோகம் தவன் போகலாம். ஓகே, பொதுவாக பக்தி யோகிகள் 5 விதத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். 5 டைப் ஆஃப் பக்தி யோகம் இருக்கு இல்லையா? சாந்த பக்தர், பக்தி தொண்டில் சாந்தமாக ஈடுபட்டுள்ளவர்கள் சாந்த பக்தர். தாசிய பக்தர், பக்தி தொண்டில் சேவகனாக ஈடுபட்டுள்ளவர்கள்.
மூணாவது சக்கிய பக்தர். சக்கியம்னா நண்பன், நண்பனாக இருக்க வேணும், பகவானோட நண்பனாக இருக்கிற மாதிரி அது பண்றது சக்கிய பக்தர். நாலாவது வாத்சல்ய பக்தர், பெற்றோராக ஈடுபட்டுள்ளவர். மாதுரிய பக்தர், பரமபுருஷரின் காதலராக ஈடுபட்டுள்ளவர்கள். இந்த வழிகளில் ஏதேனும் ஒன்றின் மூலம் முழு முதற் கடவுளின் திவ்யமான அன்பு தொண்டில் இடையராது எப்போதும் ஈடுபட்டுள்ள தூய பக்தன் பரமபுருஷரை மறக்க முடியாது என்பதால் அவரை அடைவது அவனுக்கு மிகவும் எளிதாகிறது. மகாமந்திரம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது கிருஷ்ண உணர்வு முறை மிகச்சிறந்த வரப்பிரசாதமாகும். ஸோ இது 8.1 என்ன சொல்றான் அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன, அத்தியாத்மம் என்பது என்ன, பல நோக்கு செயல்களை யாவை, இந்த ஜட தோற்றம் என்ன, தேவர்கள் யாவர், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. இத்தனை கேள்வி கேட்கிறான். என்னென்ன 1 2 3 4 5 6 கேள்வி கேட்கிறான். இத்தனை கேள்விக்கும் எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு அர்ஜுனன் விளம்புறான். அதுக்கு அவர் சொல்றார், மறுபடியும் கண்டினியூ பண்றான் செகண்ட்ல. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார், பக்தி தொண்டில் ஈடுபடுவார், உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும் அப்படின்ட்டு 8 இந்த சாப்டர்ல 1 and 2 ஸ்லோகத்துல இந்த மாதிரி கேட்கிறோம். அவன் கேட்கிற கேள்விக்கு பதில் கிடைக்கிறது நமக்கு. பிரம்மன் என்றால் என்ன அப்படின்னா என்ன, ஆத்மானா என்ன, அது ஜீவா, அழியாத ஜீவன். நம்ம உடம்புல இருக்கு, உடல் தான் அழியும், ஆத்மா அழியாது இல்லையா. அத்தியாத்மா, உடலின் கட்டுப்பாட்டாளர், அதாவது அதுதான் ஜீவாவின் இயல்பு, நம்மளோட சுயவிருதி அதுதான். பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள், பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள், அதேதான் பதில். அதிபூதம், பௌதிக வெளிப்பாடு. அதிபூதம் பௌதிக, இது பௌதிக வெளிப்பாடு அப்படின்னு கேட்கிறான். அது பௌதிக இயற்கை, அதுக்கு ஆன்சர். தெய்வா புருஷோத்தமன், அனைத்து தேவதைகளையும் உள்ளடக்கிய உலகளாவிய வடிவம். யஜ்ஞ அப்படின்னா பரமாத்மா. ஆதி யஜ்ஞன் எங்கு வசிக்கிறார், அனைவரின் இதயத்திலும் வசிக்கிறார். மரணத்தின் போது கிருஷ்ணர் எப்படி நினைவு செய்வது, வாழ்நாள் முழுவதும் நினைவாற்றலே பழக கொள்ளும். மரண நேரத்தில் நம்மளால பகவானை நினைக்க முடியாது இருக்கலாம், நமக்கு எப்படி இருப்போம்னு நமக்கு தெரியாது, வாய் பேச முடியாது இருக்கலாம், வாயில் நமக்கு ஏதாவது இது ஃபுட் பைப்பு ஏதாவது போட்டிருப்பா, என்ன பண்ண போறாரோ நமக்கு தெரியாது இல்லையா. அதனால வாழ்நாள் முழுசும் அவரை நினைச்சிட்டு பண்ணினாக்கா அந்த கடைசி காலத்துல அது உதவும். ஓகே, 8.3 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Om Shri Paramatmane Namaः. अथ अष्टमोऽध्यायः अक्षरब्रह्मयोगः. श्रीभगवानुवाच अक्षरं ब्रह्म परमं स्वभावोऽद्यमम् उच्यते भूतभावोद्भवकरो विसर्गकर्म संहितः. புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதுமாகும். அதன் சுபாவமான, அதாவது நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பல நோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவன் என்னென்ன கேட்கிறான், பிரம்மா என்றால் என்ன, ஆத்மா என்றால் என்ன என்று பல்வேறு வினாக்களுக்கு பகவான் கிருஷ்ணர் வெளியேறுகிறார். கர்மா யோகம் கலந்த பக்தி தொண்டு, தூய பக்தி தொண்டு ஆகியவற்றையும் பகவான் விளக்கினார். முதல் ஸ்லோகத்துல. 2வது ஸ்லோகத்துல யாகங்களின் இறைவன் என்பது இந்திரன் விஷ்ணு என இருவருக்கும் பொருந்தும். யாகங்களுக்கு இறைவன் யாரு, இந்திரனுக்கும் சொல்லலாம், விஷ்ணுக்கும் சொல்லலாம். பிரம்மா சிவன் உட்பட முக்கிய தேவர்கள், அதாவது தலைவர் விஷ்ணு நிர்வாக பொறுப்பில் உள்ள தேவர்களின் தலைவன் இந்திரன் விஷ்ணு ஆகிய இருவருமே யாகங்களின் மூலம் வழிபடப்படுகின்றனர். மதுசூதன் அப்படின்னா மது என மரக்கண்ணை அழித்ததால் அது சொல்றான். பிரயாண காலேனாக்க வாழ்நாள் முழுதும் வாழ்வில் நாம் செய்பவை அனைத்தும் மரணத்தின் போது பரிசோதிக்கப்படும். நம்ம இப்ப இன்னைக்கு என்னென்ன நல்ல காரியங்கள் பண்றோமோ அதெல்லாம் நம்மளோட சாகர சமயத்துல அதுக்கெல்லாம் அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு நம்ம என்னென்ன பாவங்கள் என்னென்ன புண்ணியங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் டேலி பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு அடுத்த ஜென்மம் அமையுமா, இல்லைன்னா நம்ம கோலோக விருந்தாவன் போறோமா.
ஓகே, கோலோக பிருந்தாவனம்னா போனோம்னா இன்னிலேருந்து தானே அட்லீஸ்ட் நம்ம பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து நம்மளோட பழைய கர்மாக்கள்லாம் தீர்ந்து போச்சு. அதான் பழைய கர்மாக்கள்லாம் இந்த ஜென்மத்தில் நம்ம பண்ண தப்பெல்லாம் தீர்ந்து போச்சு. இனிமையான நல்லபடியாக வாழ்ந்து நம்ம மரண காலத்தில் எல்லாத்தையும் டேலி பண்ணி அக்கௌண்ட்ஸ் எல்லாம் கணக்கெல்லாம் பார்க்கறச்சே நம்ம கோலோக பிருந்தாவன் போகிறதுக்கு அந்த மாதிரி நம்ம வாழ கற்றுக்கணும். ஓகேயா? இதில் பிரம்மன் நித்தியமாக இருப்பதும் அழிவற்றதுமாகும். இதன் தன்மை ஒருபோதும் மாறுவது இல்லை. ஆனால் பிரம்மனுக்கு மேல் பரபிரம்மன் உள்ளார். பிரம்மன் ஜீவாத்மாவை குறிக்கும், பரபிரம்மன் பரம புருஷ பகவானை குறிக்கும். உயிர் வாழை ஜட உணர்வில் இருக்கும் போது பல்வேறு உடல்களை எடுத்தாக வேண்டும். இதுவே கர்மா உணர்வின் உந்துதலால் படைக்கப்பட்டுள்ளன. ஓகேயா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது முதல்ல குழந்தையா பிறக்கும், அப்புறம் குழந்தை கொஞ்சம் பெருசாகும், அதுக்கப்புறம் பல்லு முளைக்கும், அப்புறம் ஸ்கூலுக்கு போகும், காலேஜுக்கு போகும், காலேஜ் போனதுக்கு அப்புறமா வேலைக்கு போகும், வேலைக்கு போனால் அம்மா அப்பா பார்த்துக்க அவனை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறோம், அப்புறம் அப்பாவாகும், அப்பா ஆனதுக்கு அப்புறம் தாத்தாவாகும், தாத்தா ஆனதுக்கும் ஓல்டேஜ் ஆனதுக்கு அப்புறமா பேரம்பத்தி எல்லாம் பிறப்பா. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்புறமா என்ன பண்ணும், ஓல்டேஜுக்கு எல்லா சிஸ்டம் உடம்புல இருக்கிற அத்தனை பௌதிகத்தில் எல்லாமே நமக்கு ஃபெயில் ஆகும். ஒன்றா ஃபெயில் ஆகிட்டே வரும் ஏஜ் ஆக. அந்த மாதிரி ஏன்னா அதில் மாற்றத்தை உடலுக்கு மாற்றம் உண்டு, பௌதிக உடலுக்கு மாற்றம் உண்டு. ஆனால் உள்ளுக்குள்ள நம்ம இதயத்தில் இருக்கிற ஆத்மாவுக்கு மாற்றம் இருக்கு. நம்ம சின்ன வயசுல எந்த ஆத்மா இருந்ததோ நம்ம இதயத்தில் அதே மாதிரி அப்படியே இருக்கும். அதனால தான் நம்ம சில சமயம் உட்காந்துக்கிச்சு நான் அப்படி இருந்தேன் எனக்கு அப்படி இருந்தாக்கணும் அந்த ஃபீலிங்ஸ்லேயே வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அது அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம பழைய இதெல்லாம் நினச்சிட்டு அந்த ஃபீலிங்ஸில் வாங்கி அதை நினச்சி நம்ம ரொம்ப எங்கே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். ஓகேயா? ஆனால் உடல் அழிஞ்சுட்டு இருக்கிறது நமக்கு புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த சாப்டரில் நமக்கு, இந்த சாப்டர்ல இல்லை மொத்தமாகவே நம்ம செகண்ட் சாப்டர்லேருந்து தெரிய ஆரம்பிச்சாச்சு நமக்கு. அதை கண்டினியூ ஆகிருக்கு. ஓகே, அதனால ஆத்மானா என்ன, ஜீவாத்மானா என்ன, ஜீவாத்மாவின் அத்தியாத்மானா என்ன, ஜீவாத்மாவோட கூட இருக்கிறது பரமாத்மா தான் அத்தியாத்மா. ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படும். ஜீவாத்மாவை தான் அத்தியாத்மான்னு அழைக்கப்படுகிறோம். ஜீவாத்மாவின் ஜட உடலில் வளர்க்கும் செயல்கள் கர்மா. ஓகே, கர்மா பல நோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. So, 8.4 படிக்கிறோம். Yes, Mataji. Atibhutam ksharo bhavah purushasthadi devatam adiyam yogamevatra dehe deha britambara. இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை தான் இந்த படம் போட்டுக்கிறதுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது இப்போ இந்த புழு மாதிரி இருக்கு, அதுக்கும் பக்கத்தில் இருக்க அந்த கக்கூன் கூடு கட்டின்னு பியூப்பா மாதிரி உட்காந்துருக்கு. அதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அதுக்கும் மேலே ஒரு பட்டர்ஃப்ளை உட்காந்துருக்கு. ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எல்லா மாற்றங்கள் உடலில் பௌதிக மாற்றங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் அந்த எக்குல முட்டையில இருந்த அதே ஆத்மா தான் புழுலையும் இருக்கு, பியூப்பாலையும் இருக்கு, பட்டர்ஃப்ளைலையும் இருக்கு. எல்லாத்துலேயும் அதே ஆத்மா தான், அதே ஒரே மாதிரி தான். அது வளர்றதும் இல்லை, குறையறதும் இல்லை, வயசாகிறதும் இல்லை, அதுக்கு எங்காவும் இருக்கும். எல்லாவற்றையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லா செயலும். ஓகே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூத எனப்படும். இதெல்லாம் மாறி வருது இல்லையா? அதுக்கு பேர் தான் அதிபூதம். சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதெய்வ எனப்படும். பகவானுக்கு நமக்கு உடம்புக்கு அதிபூத்த சொல்றார். அந்த சூரியன் சந்திரன் அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபத்துக்கு அதிதெய்வ என்று அழைக்கப்படுகிறது. மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் தான் கிருஷ்ண பகவான் யஜ்ஞ யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன் அப்படிங்கிறார். யஜ்ஞனா யாகத்தின் இறைவன் விஷ்ணு. ஓகே, ஜட உடல் இயற்கையை தொடர்ந்து மாறிக்கொண்டே உள்ளது. ஜட உடல் பொதுவாக 6 நிலைகளை கடக்கின்றன. முதல்ல பிறக்கின்றன, வளர்கின்றன, சிறிது காலம் வாழ்கின்றன, பின்னாடி இனவிருத்தி செய்கின்றன, தளர்கின்றன, பின்னர் அழிகின்றன. இந்த ஜட இயற்கையை அதிபூத்த எனப்படும். ஓகே, 6 நிலைகள் என்னென்ன? பிறக்கின்றன, வளர்கின்றன, சிறிது காலம் வாழ்கின்றன, இனவிருத்தி செய்கின்றன, தளர்கின்றன, பின்னர் அழிகின்றன. ஓகே, இந்த ஜட இயற்கையில் இதுதான் இத்தகைய ஜட இயற்கைக்கு தான் அதிபூத என்று அழைக்கப்படுகிறது. ஓகேயா? ஸோ இந்த பிக்சர்ல இந்த எக்கு முதல்ல முட்டை அது சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும். அது எப்போதுமே இந்த அரளி செடியில் தான் இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை எல்லாம் முட்டையை போட்டு அது வளர்ந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறமா கம்பளி பூச்சி, கம்பளி பூச்சியில்
புழு ஒரு புழுவாக மாறும். அது புழுக்கு எக்கச்சக்க கால் இருக்கும். அது அந்த செடியில் இருக்கிற இலையெல்லாம் சின்ன பிரிச்சு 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 தின்னுட்டு இருக்கும். கொத்தி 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 நிறைய மேக்சிமம் சாப்பிட்டுட்டு நல்லா உடம்பு அழகா பார்த்துட்டு இருக்கும். அதுக்கப்புறமா அது வாயில் ஒரு எச்சல் அதுக்கு மேலே தனக்கு ஒரு கூடு மாதிரி ஒன்று கட்டிட்டு உடம்பு அப்படியே ஒரு ரோல் பண்ணிட்டு ரவுண்ட் ஆக்கிட்டு அந்த கூண்டுக்குள்ளே அதுக்குள்ளேயே உட்காந்துருக்கும். அது அப்படியே அந்த எச்சராலேயே அந்த இடத்துல அந்த ஸ்டெம்ல வந்து பிடிச்சிட்டு தொங்கும். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் அதனோட இது. அதை அப்படி தொங்கிட்டு உள்ளுக்குள்ள மாற்றங்கள்லாம் நிறையப்படுது. அதனுடைய கால் எல்லாம் மாறி அது விங்ஸாக மாற்றிக்கிறது. அப்புறம் வந்து இல்லை விங்ஸ் வந்து கையெல்லாம் விங்ஸாக மாற்றிக்கிறது. ஓகே. அது முன்னாடி வாய் பக்கத்தில் வந்து இந்த இதெல்லாம் வந்து எல்லா ஜின்ஸ் மாற்றங்களும் அதுக்குள்ளே நடக்குது. விங்ஸ் எல்லாம் நடக்குது. அப்புறமா ஒரு ஸ்டேஜ் எல்லாம் டெவலப் ஆகி கம்ப்ளீட்டாக அது அடல்ட் பட்டர்ஃப்ளை ஆனதுக்கு அப்புறமா அதுக்குள்ளேருந்து அந்த கூடை உடச்சிருந்து பியூப்பாவோட கவரிங்கை உடச்சிருந்து அது வெளியில் வந்துடும். அது வெளியில் வந்துச்சு அது பறந்து போயிடும். அப்புறம் பறக்கிறதுக்கு உண்டானதுக்கு எல்லாமே கிடைச்சிடும். ஓகேயா? அதுதான் பட்டர்ஃப்ளையோட இதை எதுக்கு போட்டுக்குன்னா ஒரு ஸ்டேஜில் இருந்தது அடுத்த ஸ்டேஜுக்குள்ள மாற்றங்கள், பௌதிக மாற்றங்கள் எழுகின்றன. நம்ம குழந்தையா இருந்தோம். அப்புறமா வாலிபியா இருந்தோம். அதுக்கப்புறமா காலேஜ் போகிறோம். அப்போல்லாம் விதமாக தான் மாறிட்டு வரோம் இல்லையா? கம்ப்ளீட்டாக சின்ன குழந்தையா இருக்க விஜய் இருக்க மாதிரியே நம்ம இப்போ இருக்கோம் இல்லையே? மாறிட்டு வருது. ஆனால் நம்மலாம் லிவிங் இந்த மெமரிஸ் அதெல்லாம் நினச்சி அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம்னு நினச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் கண்டினியூ இதுங்கிறது. ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே இருக்க ஆத்மாவானது உரத்துக்கே எப்படி இருந்த ஆத்மா இருக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது, மாற்றங்கள் கிடையாது. நம்மளாம் மாறிட்டு வரோம் இல்லையா? சின்ன வயசுல இருந்த மாதிரி இல்லை இப்போ. அந்த மாதிரி மாறிட்டு வர மாதிரி ஆத்மாவுக்கு அழிவும் கிடையாது, மாற்றமும் கிடையாது. ஓகே? இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் நமக்கு. மரணத்தின் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? யாருக்கா சொல்ல தெரியுமா? மரணத்தின் போது என்ன பண்ணணும்? பகவானை நினைச்சுக்கணும். பகவானை நினைச்சிருந்தாக்க நம்ம கிருஷ்ண பகவான் கிட்ட போக முடியும். கோலோக விருந்தாவன்ல போய் நீ எப்போதுமே சந்தோஷம் இருக்கும். இல்லைன்னாக்க கிருஷ்ண பகவானை நினைக்கல. நம்ம இப்பெல்லாம் பகவத்கீதை படிக்கிறோம். இதை படிச்சு கண்டினியூ பண்ணி இன்னும் நம்ம டெய்லி 16 ரவுண்டு சேன் பண்ணி எல்லாம் பண்ணால் நமக்கு கிருஷ்ண பகவான் நம்மளோட நெருங்கி வருவார். நமக்கு வேணுங்கிற உதவியெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இப்படி என்ன நினைச்சு பண்ணு அப்படி பண்ணு அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் நமக்கு அட்வைஸ் கொடுத்துருந்தவர். எல்லாமே நமக்கு கூடவே அவரே அவர் அட்வைஸ்னா என்ன? அவர் நல்லதும் சொல்வார், கெட்டதும் சொல்வார். முழு சுதந்திரம், பூரண சுதந்திரம் நமக்கு கொடுத்துருக்காரு அவர் எல்லாருக்குமே. அந்த மாதிரி அதை பார்த்து நம்ம பண்ணிட்டு கோலோக விருந்தாவன் போகிறதுக்கு. இல்லைனாக்கா நம்ம தப்பெல்லாம் பண்ணிட்டு வேண்டாத தப்பு தண்டா இதெல்லாம் பண்ண கர்மாக்களை பண்ணினோம்னாக்க பேட் கர்மாஸ் எல்லாம் பண்ணோம்னா மறுபடியும் பிறவி எடுத்து இந்த உலகத்திலேயே கஷ்ட நஷ்டம், இன்பம் துன்பம், கோடை குளிர் எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டியதுதான். ஓகே? அது மனுஷ பிறவி நம்ம பண்ண பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அடுத்த ஜென்மம் அமையும். அது நம்ம மனுஷ பிறவியை எடுத்தாக்கா ஓகே. நம்ம ரொம்ப பாவங்கள் எக்கச்சக்கமாக பண்ணால் கீழ்நிலை பிறவிகள் மிருகங்களாக தான் பிறப்போம். ஓகேயா? அதனால நம்ம இருக்கிற காலத்தில் நல்லபடியாக மற்றவங்களுக்கு நம்மளால ஆன உதவியை பண்ணி கொடுத்துட்டு, உதவினா என்ன? சின்ன உதவி, பணத்தாலையும் உதவி செய்யலாம், சரீரத்தாலையும் உதவி செய்யலாம். என்னென்ன நம்மளால முடியுமோ டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு மெட்டீரியல் வேர்ல்டுலேயும் நம்ம பண்ணலாம். மற்றவங்க யாருக்கெல்லாம் சாப்பாடு இல்லையோ, குழந்தைகள்லாம் ஏழைகள்லாம் எத்தனை குழந்தைகள் கஷ்டப்படுது, ஏதோ நம்மளால அதை பண்ணி கொடுத்துட்டு நிறைய பண்ணலாம். அன்னதானம் பண்ணுறது எல்லா தானத்திலையும் சிறந்தது. தானத்தில் சிறந்த தானம் எது? அன்னதானம். அதெல்லாம் பண்ணலாம். கோயிலெல்லாம் அன்னதானத்துக்கு பணம் கட்டிட்டு அந்த அந்த சாப்பாடு எடுத்து நம்ம அப்படியே பணம் வச்சுட்டு எல்லாம் பண்ண முடியாது. பணத்தை கொடுத்துட்டு கட்டிட்டு அந்த சாப்பாடு கொடுத்துட்டு உங்கள் கையால் எடுத்து மற்றவாளுக்கு அந்த தானம் பரமாறணும். அந்த மாதிரி பண்ணுறது தான் அவ்வளோ விசேஷம் அது அன்னதானம். ஓகே? அதனால இந்த கொஸ்டினுக்கு சம்மந்தம் இல்லை, எங்கேயோ போயிட்டோம். மரணத்தின் போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? மரணத்தின் போது பகவானை நினைக்க வேண்டும். ஓகே? எஸ் ஸ்லோகம் 8.5 பண்ணுங்க. Yes, Mataji. Antakale cha mam eva smaran muktva kalebaram yaprayati samatpavam yati nasyatra samshayah. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. இந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு வேர்டு பை வேர்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே? கிருஷ்ண உணர்வின் முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
கிருஷ்ண உணர்வுடன் தனது உடலை நீக்கும் எவரும் உடனடியாக பரமபுருஷரின் திவ்யமான இயற்கைக்கு மாற்றப்படுகின்றார்கள். மரத்தை போல பணிவாக இருக்க வேண்டும் என்று பகவான் சைத்தன்யர் அறிவுறுத்தியுள்ளார். ஒரு மரத்தை போய் நம்ம வெட்டுறோம். அந்த மரத்தை வெட்டும் போது என்ன ஆகுது? அந்த மரம் ஏதாவது நம்மட்டுக்கு இது வெட்டாதே அப்படி ஏதாவது. மரத்துக்கும் உயிர் உண்டு, அதுலயும் ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கு. ஆனாக்க அதை வெட்டுறச்சே அது ஏதாவது நம்மகிட்ட சொல்றதா? ஒன்றும் சொல்லாது. அந்த மாதிரி நம்ம பணிவாக இருக்க கத்துக்கணும் என்று அப்படின்னு பகவான் சைத்தன்யர் அறிவுறுத்தியுள்ளார். ஓகே. அந்த காலே வாழ்வின் இறுதி காலத்தில் கூட மாம் என்னை ஏவ நிச்சயமாக ஸ்மரன் நினைத்து கொண்டு முக்துவா விடுபவன் கலேவரம் உடலை எவன் ஒருவன் பிரயாதி செல்கிறான் அவன் மத்பாவம் என்னுடைய இயற்கையை யாதி அடைகிறான். நான் இல்லை அஸ்தி இதில் அற்ற இங்கே சம்சய சந்தேகம். இதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. கடைசி காலத்துல என்ன நினைச்சுட்டு உயிரை விட்டேன்னாக்க நீங்க என்கிட்டக்க வந்துடுவேள் அப்படின்னு சொல்றேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஸ்ரீமத் பாகவதத்துல 7.2.57 அஹானி பூதானி கச்சந்தீக யமாலயம் சேக்ஷா ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அதக பரம். ஒவ்வொரு கணத்திலும் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றதாக நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகத்தின் மிக அற்புதமான விஷயம் அப்படின்னு பாகவதத்துல சொல்லியிருக்கு. அப்படின்னா என்ன? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம இனிமே இந்த உலகத்துல பர்மனண்டா இருக்க போறோம் அப்படின்ட்டு. பர்மனண்டா இல்லை. நம்மலாம் வீட்டு சொந்த வீடு வச்சுன்னு உட்காந்துருக்கோம்மா. வெளியே பாதி பேர் சொந்த வீடு வச்சிருக்கா, பாதி பேர் வாடகை வீடு வாடகைக்கு வந்திருக்கிற இடத்துல வாடகை வீட்டுல இருக்கா. அதுல ஒன்றும் தப்பு இல்லை. சொந்த வீடு வாடகை இடத்துல நம்ம வந்திருக்கிற இடமே வாடகை பூமிங்கிற வாடகை இடத்துல நம்ம சொந்த வீடு வச்சுன்னு உட்காந்துருக்கோம் சில பேர். அவ்வளவுதானே வெளியே. அதுக்கும் டிஃபரன்ஸ் இல்லை. ஆனா இங்க பர்மனண்டா யாருமே இருக்க போறதில்ல. எப்படி வந்தோமோ அதே மாதிரி தான். உடம்புல ஒரு துணி இல்லாதான் நம்ம போறோம். அதே மாதிரி தான் நம்ம போகிறோம். திரும்பி போகிறோம். ஒன்றுத்தையும் போட்டுருக்கிற நகை நட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு போகிறோமா? ஒன்றுத்தையும் எடுத்துன்னு போக மாட்டோம். கையில் சொத்தெல்லாம் நிறைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் சேர்த்து வச்சுட்டு பணங்கள்லாம் இருக்கு. இருந்தாலும் எதையாவது ஒன்று எடுத்துன்னு போக முடியுமா? ஒன்றுத்தையும் எடுத்துன்னு போக முடியாது. வெறும் ஆத்மா மட்டும் இந்த உடலை விட்டுட்டு போகும். அதனால நம்ம என்ன பண்ணணும்? நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கு இந்த டெம்பரரி தான் இந்த உலகத்துல நம்ம இருக்குது. எத்தனை வருஷம்? 150 வருஷம் மேக்சிமம் போடுங்களேன். அது வரைக்கும் இருக்கலாம்னா கூட நம்ம இருக்கிறச்சே நல்ல காரியங்கள்லாம் பண்ணிட்டு மற்றவாளுக்கு நம்மளால இம்சை இல்லாம நல்ல இது பண்ணி உதவி பண்ணிட்டு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி வெறும் பிசிக்கலாக மெட்டீரியல் வேர்ல்டுக்கு மாத்திரம் நான் சொல்லலை. அதோட கூடவே நம்ம ஸ்பிரிச்சுவல் லைன்லையும் பகவானை நினச்சிட்டு பாகவதம் கிளாஸு, பகவத்கீதை, இதெல்லாம் கிருஷ்ணா புக் ரீடிங் எத்தனையோ நடந்துருக்கு. நம்ம இஸ்கான்லேயே ஒவ்வொரு கிளாஸாக நம்ம அட்டன் பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு நம்ம ஆன்மீக அறிவியும் வளர்த்துட்டு கிருஷ்ணர் பகவான்கிட்ட நெருங்கி அவரோட தீவிர பக்தராக ஆகி அந்த மாதிரி நம்ம லைஃபை இதுங்கணும். இருக்கிற காலத்தில் நம்ம அந்த மாதிரி நல்லதாக பண்ணிட்டு இருக்கணும். ஓகேயா? அப்புறம் எங்கேயாவது ஒரு இடத்துல கோயில் கட்டினாக்கா அந்த டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் அதுக்கு ஏதாவது இந்த பணத்தில் இவ்வளோ பணம் இருக்கும், என்னத்தை பண்ண போகிறோம்? நம்ம வச்சுட்டு நமக்கு வேணுங்கிறது பேசிக் நீட்ஸ் 3 இல்லையா? தங்கறதுக்கு இடம் வேணும், உணவு, உடுத்த உடை. இது 3 பேசிக் இருக்கும். அந்த பேசிக்கே இல்லாமல் எத்தனை பேர் இருக்கா? அவளுக்கெல்லாம் கொடுத்து உதவலாம். எத்தனையோ காரியங்கள் நம்ம நல்ல காரியங்கள் பண்ண முடியும் இல்லையா? கை கால் இல்லாத ஹேண்டிகேப்டு பீப்புள் எத்தனை பேர் இருக்கா? கண்ணு தெரியாது. அவளுக்கெல்லாம் அந்த ஸ்கூல்லாம் நடக்கிறது. அந்த இடத்துல கொண்டு போய் டொனேஷன் பண்ணுவோம். எவ்வளவோ வேலைகள் நம்ம பண்ண முடியும். அந்த மாதிரி நல்ல காரியத்தை பணத்தை வச்சு சும்மா அப்படியே மொத்தமாக வச்சுக்கிறத விட இந்த மாதிரி ஃபுல்லுத்தையும் வாரி அரைச்சிட்டு நம்ம கிட்டக்க காசு இல்லாமல் நிற்க சொல்லலை. ஏதோ ஓரளவுக்கு 100 ரூபாய் நம்மகிட்ட இருந்ததுன்னா அதில் ஒரு 10 ரூபா யாருக்காவது தானம்னா வெறும் டிசர்விங் பீப்புளுக்கு கொடுக்கணும். யாருக்கு அதுக்கு வாங்கிக்கிற தகுதி இருக்கோ அந்த மாதிரி ஆளுகளுக்கு தான் கொடுக்கணும். எல்லாருக்கும் கொடுத்துடக்கூடாது. வாரி இருக்கிற வாழ்க்கையே கொண்டு போய் கொடுக்கறதுல அர்த்தம் இல்லை. கிருஷ்ணரை தவிர வேறு யாரையும் நினைவு செய்வதனால் என்ன பலன் கிடைக்கும்? கிருஷ்ணரை நினைச்சாக்க நம்ம உயிர் விட்டாக்க கிருஷ்ண லோகத்துக்கு போகலான்னு சொன்னேன். இப்போ அவரை நினைக்காது வேற யாரையாவது நினைச்சோன்னு வச்சுக்கோ, அப்ப என்ன ஆகும்? சொல்லுங்க கமான்.
சொல்ல முடியும் உங்களால. அடுத்த பிறவியில அதாவே பிறப்போம். நம்ம என்னவா நினைச்சிட்டு சாகுறோமோ அதுவாவே பிறக்கலாம். எக்ஸாம்பிள் யாரை சொல்லிக்கலாம்? பரத் மகாராஜா எடுத்துக்கலாம். பரத் மகாராஜ் என்ன பண்றாரு அந்த காலத்துல? அவர் வந்து வீட்டை விட்டு திறந்துட்டு காட்டுல வந்து உட்காந்துக்கிறார். காட்டுல உட்காந்துட்டு சன்னியாசியமா இருந்து வேள்வி மூட்டின ஆசிரமத்துல இருந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அங்க எத்தாப்புல இருக்கிற ஆத்தங்கரையில இதுல ஆற்றுல ஒரு மான் வந்து பிரெக்னென்ட் மானு போயிட்டு இருக்கு. அதை துரத்தின்றே ஒரு சிங்கம் வருது. அந்த பிரெக்னென்ட் மான் நம்ம துரத்தின்னு வந்த உடனே அதை வந்து கடிச்சு இதுங்கிறது அது வயிற்றுல இருந்த குழந்தை வந்து குட்டி மான் வந்து குழந்தை பிறந்தது. பிறந்த உடனே அந்த மான் செத்து போயிட்டு அதை எடுத்து அந்த மான் அந்த மான் குட்டி மானை விட்டுட்டு அதை அடிச்சு போட்டதை எடுத்துட்டு போயிடுது அந்த சிங்கம். இந்த குட்டி மானை பார்த்த உடனே ஐயோ இந்த குட்டி மான் இருக்கே, அது உசுரோட இருக்கே, அது யாரு காப்பாத்துவா அப்படின்னு சொல்லிவிட்டு அதை அழைச்சின்னு வந்து அதை அவரோட ஆசிரமத்துல வச்சிருந்து பெரிய தப்பு பண்ணிட்டாரு அந்த இதில். அந்த மாதிரி நம்ம பௌதிக உலகத்தை விட்டு போனவா தான் சன்னியாசி இல்லையா? அது ஆசை வச்சுட்டு அந்த மாற்றத்துக்குன்னு வந்து தன்னோட இடத்துல வச்சிருக்கார். வச்சுட்டு அதை வளர்த்துட்டு எல்லாம் பண்ணியிருக்காரு. இவருக்கு இறுதி காலம் வந்து அந்த இறுதி காலத்துல அந்த ஐயோ நான் உசுறு எனக்கு போகிறது எப்போ வேணாலும் போயிடணுமே, இந்த சமயத்துல வந்து இந்த மானை நான் விட்டுட்டு போவேன்னு யார் பார்த்துப்பா இந்த மாடை அப்படின்னு நினைச்சு இத்தனை நல்ல காரியங்கள் பண்ணினாலும் அவர் மானை நினைச்சுட்டு செத்ததுனால மானாவே பிறந்தார் ஜென்மத்தில். ஓகே, அதனால எதை நினைச்சு நம்ம பிறக்கிறோமோ அந்த எதை நினைச்சு நம்ம சாகுறோமோ அதுதான் நமக்கு அடுத்த பிறகு. ஓகே, எஸ்மா 8.6 படிக்கும். எஸ் மாதாஜி. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் யஜந்த்யந்தே கலேபரம் தம் தம் ஏவைத்தி கௌந்தேய சதா தத் பாவபாவிதஹ. இங்க பக்கத்துல இருக்க பிக்சர்ல பாருங்க, அது மான நினைச்சிட்டு அவர் உயிர் விடுறாரு. அந்த பிக்சர் தான் அங்க இருக்கு. அது உயிரை விட்டோட அடுத்த ஜென்மா அவர் மானா பிறகு. ஒருவன் தன் உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகிறானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகிறான். தனது வாழ்வின் இறுதியில் கிருஷ்ணரை எண்ணியவாறு உடலை விடுபவன் பரமபுருஷரின் திவ்யமான இயற்கையை அடைகிறான். மற்றவர்கள் அடைவதில்லை. பரத மன்னர் மிகச்சிறந்த நபராக விளங்கிய போதிலும் வாழ்வின் இறுதியில் ஒரு மானை எண்ணியதன் விளைவாக மறுபிரிவில் மானின் உடலை ஏற்க நேர்ந்தது. ஓகே, இந்த படத்தில் இருக்கும் முனிவர் யார்? இதன் பின்னணி யார்? இது யார் இந்த படத்தில் இருக்கிறது? இப்ப படிச்சுட்டு வந்தோம் இப்பதான் கதை. பரத் மன்னர் மகாராஜ் இல்லையா? காட்டுக்கு வந்து உட்காந்துருக்கார். அங்க வேள்வியில் இதெல்லாம் பண்ணிட்டு அங்கெல்லாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிருக்கேன். இந்த ஒரு மானை வந்து நிற்கிறது. அந்த மானை பார்த்துட்டு ஐயோ இந்த மானை இது ரொம்ப நான் பார்த்துக்கிறேன்ட்டு அவர் ஆசிரமத்தில் வச்சுன்னு பண்ணாங்க. அங்கதான் அவர் தடிக்க விழுந்துட்டார். அவரோட சன்னியாசத்தை கலைஞ்சு போயிடுச்சு. அதோட இல்லாத அது முதல்ல பாயிண்ட் அங்கே தப்பாயிடுச்சு. அப்புறம் அந்த கடைசியில இந்த பிக்சர்ல வந்து அந்த மானை அந்த ஆற்றுல இருந்து எடுக்கிறார். அந்த பிக்சர் மூணாவது அதை வந்து அதை அவரோட உயிர் விடும்போது அந்த மானை நினைச்சுன்னு உயிரை விட்டுட்டார். ஸோ மானின் உடலை துறந்து மறுபடியும் பரத மகாராஜ் துறவரம் மேற்கொண்டு காடக போறார். தவ வாழ்வில் ஈடுபடுறார். மானின் தொடர்பால் மறுபிறவி மானாக பிறக்கிறார். மானின் உடலை துறந்து மீண்டும் மறுபிறவி அங்கிரசா முனிவரின் பிராமண குலத்தில் பிறக்கிறார். பகவானின் கருணையால் முற்பிறவி நினைவில் இருந்தது. மன்னர் ரகுகணரின் பல்லக்கி ஜட இந்த ஸ்டோரியை அப்புறமா அதுக்கு என்ன அவர் செத்ததுக்கு அப்புறமா என்ன நடந்துங்கிறத இன்னும் டீட்டெயிலாக படிங்க. நான் சும்மா ஜஸ்ட் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கேன். மன்னர் ரகுகணரின் பல்லக்கை ஜடமரதர் சுமந்து செல்லுதல், வழியில் எறும்புகள் ஊர்ந்து செல்ல ஜடபரதர் நின்று செல்லுதல், பல்லக்கு கோணலாக சென்றதால் மன்னர் ஜடபரதர் வாக்குவாதம், ஜடபரத மன்னருக்கு ஆத்ம ஞானம் குறித்து மகிழ்ச்சி கூறுதல், புத்திமதி கூறுதல், புத்திமதி எனக்கு இங்க தெரியல. ஓகே, புத்திமதி கூறுறது அது. ஓகே, இந்த ஸ்டோரியை வந்து நீங்க வந்து அப்புறமா படிச்சு பாருங்க. ஓகே, நான் பல்லக்கு பிக்சரும் போட்டிருக்கேன். இது இன்னும் டீட்டெயிலாக இருக்கும், அதை பாருங்க. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வார். இதெல்லாம் எதுக்கு சொல்லி கொடுத்துருக்கார் கிருஷ்ண பகவான்? இந்த பரத் மகாராஜ் இதெல்லாம் சொல்லு. நீ வந்து எதை பற்றியும் கவலைப்படாது, என்னை பற்றி நினைச்சுக்கோ. அதே சமயத்துல உனக்கு விதிக்கப்பட்ட கடமை போரிடுதல், அதை பண்ணு. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னை அடைவாய் என்பதே ஐயமில்லை. அதில் நீ போர்ல வந்து ஏதாவது ஆச்சு உனக்கு அப்படின்னா
நீ செத்து போயிட்டேன்னா கவலைப்படாத, என்கிட்ட வருவ, நீ என்னுடைய உண்மையான நண்பன் நண்பக்தன், அதனால என்கிட்ட தான் வரப்போற நீ, அதனால கவலைப்படாது. ஒருவேளை நீ ஜெயிச்சுட்டேன்னாக்கா நீ ஆட்சி புரிஞ்சு ராஜ்யத்தை ஆள போற, ரெண்டுமே உனக்கு சந்தோஷம் தானே. அதனால உன்னோட மனசையும் புத்தியும் என்னில் நிலைத்து, என்னில்னா கிருஷ்ண பகவானிடம் நிலைநிறுத்துவதன் மூலம் என்னை அடைவாய், அதனால உனக்கு வருகிறதெல்லாம் கரெக்டா கிடைச்சிடும் அப்படின்னு அவர் சொல்றார். அஜாமிளனின் கதை என்ன? இது அஜாமிளன் ஒருத்தர், அதை பத்தி கதை சொல்றேன் உங்களுக்கு. ஸ்ரீமத் பாகவத்ல 6th சாப்டர்ல வருது. 6th கேண்டோல கன்யாகுப்ஜா என்னும் ஊரில் அஜாமிளன் என்ற ஒரு பிராமணன் இருந்தான். அவன் ஒரு வேசியை மனம் புரிந்து பிராமண குணங்கள் அனைத்தையும் இழந்தான். மனைவி மக்களை பராமரிப்பதற்காக கொலை செய்யுதல், கொள்ளை எடுத்தல், சூதாடுதல், ஏமாற்றுதல், எல்லா வகையான பாவச் செயல்களையும் ஈடுபட்டவாறு தனது வாழ்வில் 88 ஆண்டுகளை கழித்தான். எத்தனை வருஷம்? 88 வருஷம். ஆமா, அந்த மாதிரியே வாழ்ந்துட்டோம். ஒரு வேசியை பார்த்துட்டு, ஒரு பிராமணன் அவர் ஒரு வேசியை பார்த்துட்டு அந்த மாதிரி பிராமண குணங்கள் எல்லாத்தையும் இழந்துவிட்டு மனைவி மக்களை அவளையெல்லாம் குழந்தைகள்லாம் நிறைய குழந்தைகள் பிறந்துட்டு எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்கு அவனுக்கு என்ன பண்ணுவான்? அதனால அவன் கொள்ளை அடிச்சு சூதாடி இந்த மாதிரி மற்றவாளையெல்லாம் ஏமாற்றி பணத்தை பறிச்சு இந்த மாதிரி பாவ செயல்கள்லாம் நிறைய பண்ணி அவன் வாழ்வில் 88 நாள் போதான். அவனுக்கு 10 மகன்கள் பிறந்துட்டான். அதில் அந்த 10 மகள்ல கடைசி பையன் பேர் நாராயணன். அந்த குழந்தை மழையிலேயே பேசியிருக்கா, அப்பா அப்பாங்க நாராயணா நாராயணான்னு கூப்பிட்டு அந்த குழந்தைக்கு எல்லாம் சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கு கூட பேசிட்டு அவருக்கு எதாவது ஓடணும்னா நாராயணா அதை எடுத்துக்குவா, நாராயணா இதை எடுத்துக்குவா. அப்பப்போ பேச்சுக்கு பேச்சு நாராயணா நாராயணன் சொல்லிட்டு அந்த குழந்தையத்துக்கு ரொம்ப பற்று கொண்டு ஆசையாக இருந்தான். அன்பின் மீதியால் அந்த குழந்தை எப்போதும் கொஞ்சிக்குள்ளாவி நாராயணா இங்கே வா, நாராயணா இதை சாப்பிடு என்று பலமுறை பெயரை சொல்லி அழைத்து அவனது நினைவாகவே வாழ்ந்தான். தனக்கு மரணம் நெருங்குவதை கூட அவன் உணரவில்லை. 88 வயசு ஆயிடுத்து, தனக்கு மரணம் வரப்போறது அது வந்துருக்கு அப்படிங்கிறது கூட அவனுக்கு நினைவுல, அவனுக்கு அந்த இது ஞாபகம் வரல. ஓகே, அந்த மாதிரி ஒரு மாதிரி மரணம் வந்துருக்கு அவனுக்கு. அப்போ அந்த மாதிரி அஜாமிளன் பயங்கரமான தோற்றத்துடன் கூடிய யம தர்மர்கள் கையில் பாசக்கயிற்றுடன் வருவதை கண்டான். யமதூதர்கள்லாம் வரா, மேலேந்து வந்து அவனை உயிரை எடுக்கிறதுக்காக வரா. அதனால் கலைக்கப்படுத்து அவருக்கு ஒரே பயம் முடிச்சுட்டு. யாருக்கு? அஜாமிளனுக்கு. அவன் வந்து உடனே என்ன பண்றான்? நாராயணா நாராயணா அப்படின்னு அவனுடைய செல்ல பிள்ளை 10வது பிள்ளை கடைசி பிள்ளைய கூப்பிடுறான். அது கூப்பிட்ட உடனே அஜாமிளன் பகவானுடைய தெய்வீக நாமத்தை பயத்தின் காரணமாக உச்சரித்தாலும் அது குற்றமின்றி இருந்ததால் உடனடியாக விஷ்ணு தூதர்கள் அங்கே வந்து அஜாமிளின் உயிரை பிரிப்பதிலிருந்து யமதூதர்களை எடுத்தார்கள். யமதூதர்களை தடுத்தனர். யமதூதர்கள்லாம் எடுக்கிறதுக்கு பார்க்குறா, அங்கேருந்து விஷ்ணு தூதர்கள்லாம் வந்து அங்கேருந்து மேலே இந்த பிக்சர்ல பார்த்தாலும் தெரியும், விஷ்ணு தூதர்கள்லாம் வந்து அவன் உயிரை எடுக்காதே, அவன் என்னுடைய பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு அவளையெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு அவளையெல்லாம் அவரோட உயிரை காப்பாற்றி விடுறாரு. அப்போ யமதூதருக்கும் விஷ்ணு தூதர்கள் 2 பேருக்கும் ரொம்ப வாக்குவாதங்கள். அது என்னமா நீ சொல்லுவேன், நான் வந்து படிக்க வந்துட்டேன். அவங்க யமதூதர்கள் சொல்ல விஷ்ணு நான் சொல்றது தான் பண்ணணும்ன்ற. யமதூதருக்கு யமராஜர் வழிகவர். உடனே யமராஜா என்ன சொன்னா, நீ அவர் சொல்றத கேட்டுக்கோ. உடனே அதாவது விஷ்ணு வந்து கிருஷ்ண பகவான் பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாருங்கிறதுக்கு இந்த எக்ஸாம்பிளுக்கு சொல்லும். பாவத்தை அழிக்கும் ஹரிநாமம். இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி இதுல எல்லாம் பாவத்தை அழிக்கிற ஹரிநாமம் என்ன? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, அதை சொல்லிட்டு இருக்கோம். அவன் பிள்ளைக்கு நாராயணா பேர் வச்சதுனால நாராயணன் கூப்பிட்டு அவர் அது பகவான் தூய மனச அன்போட கூப்பிட்டதுனால அது விஷ்ணு வந்து அவர் அங்கேருந்து வந்து காப்பாற்றிட்டார். யமராஜரிடமிருந்து பாதுகாப்பு கிடைச்சிட்டு அவருக்கு. ஓகே, அப்புறம் யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் நடந்த சொற்பொழிவை கேட்ட பிறகும் அஜாமிளன் உயிர்களுக்கும் முழுமுதல்களுக்கும் இடையிலான உறவை பற்றி தெய்வீக மத கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடியுது. எத்தனை வயசுக்கு? 88 வயசுக்கு அவன் சாகர்த்தியே தான் அவருக்கு அதெல்லாம் புரிஞ்சிருந்தது. அவர் இப்போது ஒரு முழுமையான தூய பக்தராயிட்டார். எனவே அவர் செய்த பாவச் செயல்கள் அனைத்தையும் நினைவுபடுத்த முடிந்தது. நம்ம பண்ண பாவங்கள்லாம் என்னன்னு தெரிஞ்சு போயிடுது. இது செய்ததற்காக மிகவும் வருத்தப்பட்டார். உடனே ஹரிபக்தி நெறியில் வாழ்ந்து வைகுண்ட விமானம் ஏறி வைகுண்டம் அடைந்தார். இதான் வைகுண்டத்திலேருந்து இந்த மாதிரி விமானம் வரும், புஷ்ப விமானமா எனக்கு ஒரு விகாரம் பேர். அதுல வந்துட்டு அதுல ஏறிட்டு வந்து கிருஷ்ண பகவான் வந்து கூட்டிட்டு போயிடுவார். நம்ம விஷ்ணு தூதர்கள்லாம் வரா வந்து அவரை கூட்டிட்டு போறா. ஓகேயா?
ஸோ இந்த அஜாமிளங்கிறத நமக்கு வந்து ஒரு பாடமா வச்சுக்கலாம். எஸ்மா 8.8 வச்சுக்கணும். படிங்க கமலா. Yes, Mataji. Apyasa yoga yuktena chetasa nanykamina paramam purusham divyam yati partanu chintayan. பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை என்னில் இணைப்பதில் ஈடுபடுத்தி இந்த வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பர்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். எப்போதுமே பகவானை நினைச்சுக்கணும். அவரை நினைச்சிட்டு தன்னோட மனசையும் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லிட்டு இருக்குச்சு. நம்ம உட்காந்து டிவியை பார்த்துட்டு இருக்க வேண்டியது. இல்லைன்னா அங்கே வாசல வரோம், அவன் பார்த்துக்கோ இவனை பார்த்துக்கோ அப்படின்னு 1000 நிமிஷம் நம்ம வேலை பண்ணணும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஃபுல் கான்சன்ட்ரேஷன்ல ஒரு 1/2 மணி நேரம் 3/4 மணி நேரம் உட்காந்து அந்த சாண்டிங்கை முடிச்சிடணும். ஓகேயா? மனசை ஃபுல்லும் ஈடுபடுத்தி அதை பகவானை நினைச்சிட்டு பண்ணிடணும். அவ்வளோ விசேஷம். அந்த மாதிரி பிறழாது பயிற்சி செய்பவன் நிச்சயமாக கிருஷ்ணனிட்ட போக முடியும். கிருஷ்ண மகாமந்திரத்தின் மூலம் கிருஷ்ணரை பற்றிய நினைவு மீண்டும் எழுப்பப்படுகிறது. இந்த தியான முறை எளிதாகும். இந்த வழிமுறையால் காது, நாக்கு மற்றும் மனமும் ஈடுபடுத்தப்படுகின்றன. புருஷம் என்றால் அனுபவிப்பாளர். அதாவது இதுல வந்து இந்த மாதிரி இந்த மகாமந்திரத்தை சொல்றது இது சயின்டிஃபிக்காவும் ப்ரூவ் ஆயிருக்கு. எப்படின்னா இது பண்ணும்போது வாய், நாக்கு எல்லாமே வந்து ஆக்டிவா இருக்கு இல்லையா? அது பண்ணும்போது என்ன ஆகும்? நம்ம உடம்புல இருக்கிற பிளட் சர்க்குலேஷன் அதை எல்லாமே நல்லா ஒழுங்கா ஃபுல்லா ஹெட்ல இருந்து தானே உடம்பு ஃபுல் பாடிக்கும் போது சப்ளை ஆகுது. இப்போ நம்ம பேச பேச மூஞ்சில இருக்கிற மசில்ஸு, மண்டையில எல்லாமே எல்லா இடத்துக்கும் பிளட் சர்க்குலேஷன் கரெக்டா போய் சேர்ந்துடும். அது அந்த மாதிரி போய் பகவானோட பேர் வேற. அது பகவானோட பேருக்கு உண்டான மகிமையும் அதுக்கு தனி மதிப்பு. இது வந்து ப்ராக்டிக்கலா பார்த்தீங்கன்னா இதெல்லாமும் சேர்ந்து நமக்கு நர்வ் செல்ஸ் எல்லாம் ஒரு குழந்தைக்கு ஒரு முன்னாடி பார்த்தேன். அது எங்க இருக்குன்னு தெரியல எங்கிட்ட. அது ஒரு பேப்பர்ல வந்து இருந்தது. அது ஒரு ஆட்டிசம் வந்த குழந்தைக்கு. அது ஒரு 10 வருஷமா அந்த குழந்தை ஆட்டிசத்தில் ட்ரை பண்ணியிருந்தான். யாரோ ஒருத்தர் ஒரு கிருஷ்ண பக்தர் போய் அந்த குழந்தைக்கு உட்கார வச்சு அதுக்கு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லி கொடுத்தாலும் அது அதான் கிருஷ்ணா அப்படின்னு தான். அப்புறம் அடுத்த இந்த மாதிரி 1 மாசம் சொல்லிட்டு இருந்தோம். அதாவது சொல்லவே முடியல. கிருஷ்ணாங்கிற வார்த்தையே வாயில வரலையா அதுக்கு. அதையும் கஷ்டப்பட்டு இப்படியோ கிருஷ்ணா அப்படி அப்புறம் ஹரே கிருஷ்ணா அதே மாதிரி நல்லா அழகா ப்ரொனவுன்ஸ் பண்ணி எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சுதான். எப்போ ஒரு 6 மாசம் டைம் ஆச்சான். ஏன்னா 10 வருஷமா அதுக்கு ஆட்டிசம் இருக்கு. அவள் அம்மா அப்பாவுக்கு அவ்வளோ சந்தோஷமா அது கொஞ்ச நாள்லயே அவளுக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சுட்டான். அந்த குழந்தைக்கு மூஞ்சியெல்லாம் குளோ வர ஆரம்பிச்சு. ஏன்னா அது வாயை திறந்து பண்ணும்போது அந்த நர்வ் செல்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. எல்லாம் அது எந்த காரணத்தினால அந்த ஆட்டிசம் இருந்ததோ அத்தனையும் கியூர் போயிடுது வித்தவுட் மெடிசின். 10 வருஷமா பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு இந்த மந்திரத்தால அதனால அவ்வளோ வந்து பவர்ஃபுல் இந்த மந்திரம். அது வந்து முகத்துல இருக்கிற அத்தனை நர்வ் செல்ஸ், பிளட் வெசல்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆயிடும். அதனால சில பேருக்கு கண்ணு கூட கொஞ்சம் சுமாரா தெரியுது. அவள்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு வந்துக்கிற பிளட் சர்க்குலேஷன் ஒழுங்கா போயிடுது. எல்லாம் சின்சியரா பண்றவாளுக்கு நான் பேசுறதெல்லாம் சும்மா ஏதோ தானோன்னு ஏதோ அங்கேயும் இங்கேயும் பார்த்துன்னு பண்றவாள். அழகா சின்சியரா வாயில பேசிட்டு பகவானை நினைச்சு தியானம் பண்ணினாக்க இதெல்லாம் இந்த பலன்கள் கண்டிப்பாக இருக்கு. ஓகேயா? அதான் அந்த மாதிரி பண்றவாள்லாம் ஈடுபடுத்தி இந்த வழியில் சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் நிச்சயமாக என்னிடம் வந்து அடைய முடியும் அப்படிங்கிறார். இறைவனை எந்த வகையில் நினைவு கொள்ள வேண்டும்? இறைவனை நம்ம எந்த வகையில் நினைவு கொள்ள வேண்டும்? எந்த மாதிரி ஃபார்ம்ல வச்சுக்கணும்? பகவானை கவி என்று அழைக்கப்படுகிறார். அதாவது அவர் கடந்த நிகழ்ந்த எதிர்காலத்தையும் அறிந்தவர் ஜீவாத்மாவின் அனுபவ முடிவில் 10,000 வருது. ஓகே, இறைவனை எப்படி நினைச்சுக்கணுங்கிறத நான் இப்ப சொல்றேன். ஓகே, 8.9 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Kavim Puranam Anushasitaram Anor Aniyamsam Anusmaratyah Sarvasya Dataram Achintya Rupam Aditya Varnam Tamasa Parastat. அவர் வந்து கிருஷ்ணர் எப்படி நினைச்சுக்கணும்? எல்லாம் அறிந்தவர், மிக பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர்,
ஜட இயற்கையை கடந்து உன்னதமானவர் என்று பரம புருஷனை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். முதல்ல என்ன கேள்வி இங்க கேட்டிருந்தது? இறைவனை எந்த வகையில் நினைவு கொள்ள வேண்டும்? ஓகே, எல்லாம் அறிந்தவர், மிக பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அனுபவை விட சிறந்தவர், எல்லாவற்றையும் பராமரிக்கிறதுனால பராமரிப்பாளர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், இந்த மாதிரி இப்படி நினைச்சிட்டு அவர் உன்னதமானவர் அப்படின்னு பரமபுருஷரை நினைச்சிட்டு ஒருத்தன் தியானம் பண்ணணும். ஓகேயா? இந்த ஸ்லோகத்துல கவிம்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு இல்லையா? கவிம்னா பகவான் கவி என்று அழைக்கப்படுகிறார். அதாவது அவர் கடந்த நிகழ் எதிர்காலத்தை அறிந்தவர் என்பதால் அவர் எல்லாம் அறிந்தவர் ஆவார். ஜீவாத்மாவின் அளவு முடியின் நொடியில் 10,000ல் ஒரு பங்காகும். டிப் ஆஃப் த ஹேர் வந்து அதை கட் பண்ணி எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல 1/10,000 தான் ஒரு நம்மளுடைய ஜீவாத்மாவுடைய அளவு. மெஷரிங் த ஜீவாத்மா, ஆத்மாவின் அளவு முடியின் 1/10,000, முடியின் நுனி முடியின் 1/10,000 தான் அதனோட அளவு, ஒரு பங்கு ஆகும். அது வந்து அதாவது இப்ப நமக்கு வந்து இப்போ இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கோம். நேற்றுக்கு நைட்டு நம்ம சாயங்காலம் என்ன பண்ணோம் அப்படின்னு நேற்றுக்கு நைட்டா நான் வெளியில போயிருந்தேன்னா என்ன பண்ணோன்னு யோசனை பண்ணோம். அதையே நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியல. ஆனா கிருஷ்ண பகவானானது நம்ம வந்து போன ஜென்மத்துல எப்படி இருந்தோம், இந்த ஜென்மத்துல எப்படி இருக்கோம், எப்படி பிறந்தோம் ஒவ்வொன்றத்தையும் அக்கா அவரால் சொல்ல முடியும். அடுத்த ஜென்மம் நமக்கு இருக்கா இல்லையா, அவர்கிட்ட போய் கோலக்க பிருந்தாவனில் இருக்க போறோமா அப்படின்னு அதுவும் தெரியும். ஏன்னா நம்ம பண்ற பாப புண்ணியங்கள் கர்மாக்கள்லாம் என்னென்ன கர்மாக்கள் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு பலன் வந்து அவருக்கு கொடுப்பார். அத்தனையும் அவருக்கு தெரியும். ஒவ்வொருத்தரையும் உலகத்துல வாழ்ற உயிர்வாழிகள் அத்தனை ஜந்துக்களுக்கும் அவருக்கு கணக்கு வச்சிருக்கு. அதனால தான் அந்த காலத்துல வந்து முதல்ல விவஸ்வானுக்கு முதல்ல பகவத்கீதை சொன்னார் இல்லையா? அதை சொல்லிட்டு ஏன் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தாலும் விவஸ்வானுக்கு அப்புறமா கூடவே ஒவ்வொரு ஜென்மத்திலையும் அவருக்கு முடிஞ்ச உடனே அடுத்த ஜென்மத்திலையும் எல்லா ஜென்மத்திலையும் அர்ஜுனனே அவர் அறிவார். அது அர்ஜுனனுடைய பழைய பிறவியெல்லாம் எப்படி அப்படின்னு அவர் ஒரு நண்பனாக இருந்தான், அதே சமயத்துல பக்தனாகவும் இருக்கான். அதனால அவனை தான் தேர்ந்தெடுத்து அவருக்கு அவர்கிட்ட தான் 2வது வாட்டி பண்ணார். முதல்ல உபதேசித்தது யாருக்குன்னா சூரிய பகவானான விவஸ்வானுக்கு. பிதாவின் மகனே, பிறழாத மனதுடன் என்னை எப்போது நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனென்றால் அவன் பக்தி தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளான். ஓகே, பக்தி தொண்டில் இடையராது, அவரை பிறழாத மனதுடன் அவரை நினைச்சுக்கிறவா சுலபமாக அவரை அடைய முடியும். ஓகே, இந்த இதுல வந்து இது நடுக்குச்சு. தமிழ் வந்து நல்லா படிக்கிறதுக்காக இந்த ழ அது வந்து பாதி பேருக்கு ழ வராது. அதனால அந்த சின்ன குழந்தையா இருக்கும்போதே அது வந்து ஒரு ஒரு வேர்ட்ஸ் ஒரு சென்டென்ஸ் சொல்லுவாங்க. ஏழை பிராமணன் வாழைப்பழத்தின் தோலில் வழுக்கி கீழே விழுந்தான். அப்படி அந்த ழாவை ப்ராக்டிஸ் பண்ணும். அதில் பாதி பேர் சொல்லும் போது எப்படி சொல்லுவாங்க அந்த ழாவுனா பிறலாத வலிக்கி அப்படின்னு தான் பேசுவாங்க. அந்த ழா வராது வாயில. அதெல்லாம் அந்த நாக்கு வந்து மடிச்சு கிடிச்சு அந்த மாதிரி பழக்கம் ப்ராக்டிஸ் பண்ணும் சின்ன குழந்தையிலே. நம்ம தமிழுக்கு இருக்கிற அழகே அந்த ழா வார்த்தை தான். பிறழாத வாழைப்பழம் சொன்னாக்க பாதி பேர் வாழைப்பழம் அப்படிம்பாங்க. ழா வராது அவங்களுக்கு வாயில. அதெல்லாம் சின்ன குழந்தையிலேயே ப்ராக்டிஸ் பண்ணணும். நாக்கை மடிச்சு பேசினாக்கா தமிழனோட அழகே தெரியும். இது சப்ஜெக்ட் அவுட் ஆஃப் பாக்ஸ். இது இருந்தாலும் வந்து அந்த தமிழ் படிக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு நம்ம கரெக்டாக சொல்லி கொடுக்கணும். பௌதிக உலகத்திற்கும் ஆன்மீக உலகத்திற்கும் என்ன வித்தியாசம்? ஏதாவது ஒரு வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரியும், நம்ம படிச்சாச்சு இதுதான். பௌதிக உலகம் தற்காலிகமானது, ஆன்மீக உலகம் நிரந்தரமானது இல்லையா? என்ன நிறைய ஒரு 5 பாயிண்ட் இருக்கு இல்லையா? அதுல பௌதிக உலகத்துல நம்ம எல்லாமே டெம்பரரியா இருக்கிறதுனால நமக்கு அதோட கூடவே ஆன்மீகத்தையும் நம்ம விருத்தி பண்ணிட்டோம்னாக்க நம்ம பகவான் இருக்கிற இடத்துக்கு கோலோக பிருந்தாவன்ல போகலாம். பர்மனண்டா இருக்கும் சொல்யூஷன். அது நமக்கு கஷ்டம் எதுவுமே கிடையாது.
இங்க பௌதிகத்துல கஷ்ட நிமிஷங்கள்லாம் அனுபவிக்கணும். ஆன்மீக உலகத்துக்கு நீங்க போயிட்டு கிருஷ்ண பகவான் கிருஷ்ணலோகத்துக்கு போயிட்டோம்னாக்க நீங்க எப்போதுமே சந்தோஷம் பார்க்கலாம். இதுல இந்த ஸ்லோகத்துல என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, எஸ்மா சொல்லுங்க. 8.15 படிக்கும். Yes, Mataji. मामुपेत्य पुनर्जन्म दुःखालयम् अशाश्वतम् नाप्नुवन्ति महात्मानः संसिद्धिं परमां गताः. புரிஞ்சுத்த ஸ்லோகத்திலேயே துக்காலயம் இந்த பரவி பௌதிக உலகத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசங்கள் வரிசைப்பா. பக்தியின் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்தில் திரும்பி வருவது இல்லை. ஏனென்றால் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டார்கள். தற்காலிகமான ஜட உலகம் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் என்னும் துன்பங்களால் நிறைந்துள்ளது. எனவே மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்து கோலோக பிருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ணலோகத்தை அடைபவன் இயற்கையாகவே இங்கு திரும்பி வர விரும்புவதில்லை. மகாத்மாக்கள் அடையும் மிக உயர்ந்த இலக்கு. அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைச்சுட்டா உங்களுக்கு பௌதிக உலகத்திற்கும் ஆன்மீக உலகத்திற்கும் என்ன வித்தியாசம்? ஓகே, எஸ்மா 8.16 படிங்க. Yes, Mataji. ब्रह्म भुवना लोकाः पुनरावर्तिनोऽर्जुन माम् उपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்தில் இருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறிபாடும் நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. எங்க இருந்தெல்லாம் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து தாழ்ந்த லோகம் வரைக்கும் பிறப்பு இறப்பு இது நடந்துட்டு தான் இருக்கும், துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. என்னுடைய இடம்னா என்ன? கிருஷ்ண பகவானோட இடம் கோலோக பிருந்தாவன். ஓகே, தேவலோகங்களை அடைபவர் மீண்டும் பிறப்பு இறப்புக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். பிரம்மலோகம், சந்திரலோகம் மற்றும் இந்திரலோகத்தையும் சேர்ந்தவர்களும் பூவுலகிற்குள் வீழ்ச்சி அடைகிறார்கள். மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். எத்தனை இருக்கும்? 1000 யுகங்கள். அவரது இறைவின் காலமும் அது போன்று நீண்டதே. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்வியக்தத்துடன் இணைந்து விடுகிறார்கள். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகிறார்கள். இது 70லேருந்து 19 ஸ்லோகத்துக்குள்ள வருது. இதை நீங்க level 2 படிச்சு இன்னும் டீட்டெயில்டா ஸ்லோகத்தோட படிக்கணும். அதை இப்போ உங்களுக்கு வெறும் மீனிங் மட்டும் கொடுத்தாங்க. 20th ஸ்லோகம். இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது, என்றும் அழிவடையாதது. இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போது அந்த பகுதி அழிவடையது இல்லை. ஓகே, எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகர்கள் கூறுகிறார்களோ, எது பரமகதியாக அறியப்படுகிறதோ, எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பவும் வருவதில்லையோ அதுவே எனது உன்னத இருப்பிடம் சொல்றார். கோலோக பிருந்தாவனம் என்று அறியப்படும் இந்த பகுதி எப்படி இருக்கும்? கிருஷ்ணரின் இந்த பரம இருப்பிடம் சிந்தாமணி கற்களால் செய்யப்பட்ட மாளிகைகளை உடையது. விரும்பும் உணவினை வழங்கும் கற்பக மரங்களும் அளவின்றி பால் சுரக்கும் சுரபி பசுக்களும் அங்கு உள்ளன. இந்த உன்னத இருப்பிடத்தில் பல்லாயிரக்கணக்கான லட்சுமிகளால் பகவான் சேவை செய்யப்படுகிறார். கோவிந்தா என்று அழைக்கப்படும் ஆதிபுருஷனான அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணமாவார். பகவான் புல்லாங்குழலில் ஊதும் பழக்கம் உடையவர். அவரது திவ்யமான ரூபம் அனைத்து உலகையும் கவரக்கூடியதாகும். அவரது கண்கள் தாமரை இதழ்களை போன்றது. அவரது மேனி நிறம் மேகத்தின் நிறத்தை போன்றது. அவரது உடல் அழகு கோடிக்கணக்கான மன்மதன்களை மிஞ்சுவதாக அமைகிறது. அவர் மஞ்சள் நிற உடை உடுத்தி கழுத்தில் மாலை அணிந்து தலையில் மயில் தொகையை அணிந்துள்ளார். பிரம்ம சமீதியில் முழுமுதற் கடவுளின் இருப்பிடத்தை விட உயர்ந்தது எதுவும் இல்லை என்று
அதுவே பரமகதி என்றும் கூறுகின்றன. கிருஷ்ணர்கள் உயர் ஆன்மீக சக்தி திவ்யமானதும் நித்தியமானதுமாகும். ஜட இயற்கையின் மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டது கிருஷ்ணருடைய உயர் சக்தி. 20 ஓகே. எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகிறார்களோ அது பரமகதியாக அறியப்படுகிறதோ, எந்த இடத்திவன் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அதுவே எனது உன்னத இருப்பிடம். உலக விருந்தவனுக்கு அதுக்கு தான் சார்ஜ் போட்டு உலக விருந்தவனுக்கு இங்க இருக்கு. ஸோ கிருஷ்ணருடைய இருப்பிடத்துல இந்த மாதிரி பசுக்கள் எல்லாமே அவருடைய இதெல்லாம் நண்பர்கள் யாரு, பசுக்கள் எல்லாம் அவருக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கியது. இதெல்லாம் அதோடலாம் இருக்கலாம். நம்மளும் அந்த இடத்துல போய் இருக்கணும்னு ஒரு இது இருக்கு. ஒரு பூவாவது இருக்கணும், ஒரு புல்லாவாவது இருக்கணும், ஏதாவது ஒரு மரமாவது அங்கே போய் நம்ம இருக்கணும் அவளோட கிருஷ்ணரோட அப்படின்னு நமக்கு ஒரு இது. இந்த இடத்துல இந்த லீலைகள்லாம் பார்த்துட்டு எப்போதுமே சந்தோஷம். அங்கே நைட்டே கிடையாது, எப்போதுமே வெளிச்சம் தான். இங்கே ஒரு சூரியனை வச்சுன்னு நமக்கு வெளிச்சம் இருக்கு. அப்புறம் அது நைட் ஆனதுன்னா அது மறைஞ்சு போயிட்டு உங்களுக்கு நைட் ஆயிடுது, இருட்ட போயிடுறது. ஆனால் அங்கே போனாக்க 1000 சூரிய ஒளிச்சாக்க எப்படி ஒளி கிடைச்சதுன்னா எப்படி இருக்கும், அத்தனை ஒளி தெரிஞ்சு அப்படி இருந்துருக்குமா அது. ஓகே, இதெல்லாம் வேதாந்தத்துல இதுல வந்து சொல்லியிருக்கு. ஸோ இது முகுண்ட மாலா சோசத்துல இந்த மாதிரி சொல்றது. கிருஷ்ணா துவதீய பத பங்கஜ பஞ்சராந்த மத்தியைவ மே விசது மானச ராஜஹம்சக பிராண பிரயாண சமயே கபவாத பித்தை வரோதன விதௌ ஸ்மரணம் குதஸ்தே. ஓ கிருஷ்ணா, உன்னுடைய திருவடி தாமரைகளாகிய கூட்டினுள் என்னுடைய மனமாகிய ராஜஹம்சம் இன்றே நுழையட்டும். உயிர் நீங்கும் சமயத்தில் கபம் வாதம் பித்தம் முதலியவற்றால் நெஞ்சை அடைக்கும் போது இவனை நான் எப்படி நினைக்க முடியும்? அதனால நான் சாகிற சமயத்துல எனக்கு கோமா ஸ்டேஜ்ல இருக்கேன்னா, எனக்கு கபம் இருக்கு, என்னால் பேச முடியாத போறத என்ன பண்ண போறேன்னு தெரியாது இல்லையா? அதனால நான் இருக்கிற வரைக்கும் நான் உன்னை வந்து பிரார்த்தனை பண்ணி உன்னை நினைக்கிறதுக்கு எனக்கு நெஞ்சை உன்னை எப்படி நான் நினைக்க முடியும்? அதனால இப்பவே நுழையட்டும், இன்றே நுழையட்டும். உயிர் நீங்கும் சமயத்துல என்ன ஆகும் தெரியாது, அதனால இப்பவே நான் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எனக்கு உதவி புரி அப்படின்னு முகுந்த மால சோசனில் சொல்லியிருக்கு. எல்லோரிலுமே சிறந்தவனான பரமபுருஷ பகவானை கலக்கமற்ற பக்தியினால் அடைய முடியும். அவர் தனது இருப்பிடத்தில் வசிக்கும் போதிலும் எங்கும் நிறைந்தவராக உள்ளார். மேலும் அனைத்தும் அவரினுள் அமைந்தது. அவரோட பகவானுடைய இடம் என்ன? இது கோலோக விருந்தாவன். அவர் கோலோக விருந்தாவன்ல தான் இருக்கணும்னு இதுவா, அதுதான் இடம். ஆனா அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். அவர் படைச்ச பிரபஞ்சத்துல ஒவ்வொரு இடத்துலயும் அவர் இருப்பார். அதாவது பகவான் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், சொல்லுவோம் இல்லையா, தூசில எந்த இடத்துலையும் இருப்பார். அதனால அவரை வந்து அனைத்திலும் அவர் அமைந்து உள்ளது. உலகவாசிகள் மரணத்தின் போது சந்திரலோகத்தை அடைகிறார்கள். காலப்போக்கில் பூவிலிருந்து திரும்புகிறார்கள். உயர்வைப்பை சேர்ந்த ஆத்மாக்கள் சந்திரனில் இருக்கிறார்கள். அதனால அவளுக்கு அந்த சந்திரலோகத்துக்கு போயிட்டு மறுபடியும் அது நம்ம பண்ண புண்ணியங்கள்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பி வருவாள். இந்த மாதிரி பிறவி எடுத்துட்டு இருந்துருக்கோம். முக்கியம் எப்போதுமே கிருஷ்ணரை பத்தி நினைச்சு அவரை பத்தி பகவத்கீதை பாகவதம் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணி இந்த மாதிரி பண்றவாளுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாது, மேல கிருஷ்ணலோகத்துக்கு போகலாம். ஓகே, இந்த உலகம் துக்காலயமா அல்லது சுக்காலயமா என்பதை நீங்கள் உறுதியாக நம்புகிறீர்களா? நம்ம இது இப்ப இருக்கோம் இல்லையா, இது நல்ல துன்பம் நிறைந்த உலகமா இல்லது இன்பம் நிறைந்த உலகமா? துக்காலயம் தான். துக்காலயம் தான். என்ன துக்காலயம் தான் நமக்கு. ஏன்னா வந்து நம்ம எப்போ பார்த்தாலும் பௌதிகத்துல நம்ம சார்ந்து இருக்கோம். ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஒண்ணு இல்லைன்னா ஒரு ப்ராப்ளம் ஒன்று இருக்கும். எப்போதுமே இந்த பெர்மனண்டா சந்தோஷமா இருக்க முடியாது. ஒண்ணுமில்ல, நேற்றுக்கு வீட்டுல ஒரு பார்ட்டி இருக்குன்னா என்ன பண்றோம், வீட்டுல நல்ல வடை பாயசம் எல்லாம் பண்ணி வீட்டுல பிரமாதமா சாப்பிட்றோம். சாப்பிட்ற உடனே என்ன, அந்த சமயத்துல எல்லாரும் வந்திருக்காங்க, ரொம்ப பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறோம், வெட்டிங் டே பார்ட்டி எதாவது கொண்டாடுறோம். அந்த மாதிரி பண்ண சமயத்துல அந்த சமயத்துக்கு தான் அந்த இது நமக்கு சந்தோஷமா இருக்கும். அவங்க எல்லாரும் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நீ அப்படி பண்ண இப்படி பண்ணன்னு வீட்டுக்குள்ள சண்டை வரும். மறுபடியும் அந்த சந்தோஷம் மூடு போய் இன்பம் போய் துன்பம் வந்துடும். சின்ன சின்ன விஷயத்துக்குள்ளேருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் இப்படிதான் நடந்ததுக்கு. இந்த மாதிரி இந்த பிறப்பு இறப்புங்கிறதுல வந்து இந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இந்த மாதிரி இருக்கிறோம். கையில காசு இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு பார்த்தேன்னா எல்லாமே லாஸ், கம்பெனியில லாஸ் ஆயிடுச்சு, எல்லாம் போச்சு அப்படின்னு. கையில இருக்க பணமும் போச்சு. பணம் ஒரு நாளைக்கு இருக்கும், பணம் 10 தீரும், பணத்தை வச்சுன்னு எல்லாம் பண்ணி தப்பு தண்டாக்காதீங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு எல்லாத்தையும் அது ஆக மொத்தம் இது துக்காலயமா தான் இருக்கு.
சுக்காலயமா இருக்க முடியாது. சுக்காலயம் நமக்கு வேணும்னாக்க நமக்கு வந்து இந்த துக்காலயத்துல இருந்துட்டு பகவானுடைய பேரை நம்ம ஆன்மீகத்துல நம்ம முன்னேறிட்டு பகவானை நினைச்சிட்டு அவரை ஜபம் பண்ணிட்டு நாம ஜபம் 16 ரவுண்டு ஒரு நாளைக்கு பண்ணி அப்புறம் பாகவதம் பகவத்கீதை கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணி கிருஷ்ணா புக் ரீடிங்னு ஒன்று நடக்குது இல்லையா, அந்த கிளாஸையும் அட்டன் பண்ணுவோம். என்னென்ன நம்மளால முடியுமோ அது எங்கெல்லாம் சொற்பொழிவு எல்லாம் இதுங்க நடக்குது இல்லையா, அதுக்கு பேர் என்ன உபன்யாசம் மாதிரிலாம் சொல்லி கொடுக்குறா, அந்த இடத்துல எல்லாம் உட்காந்து அதெல்லாம் கேட்டுட்டு அதில் புத்தி செலுத்தினாக்க நல்லது. அதுக்கெல்லாம் எங்க டைம் இருக்கு, நாங்கள் ஆஃபீஸ் போக வேண்டாமா, எது வேண்டாமா, ஓகே அதெல்லாம் பண்றதுக்கு ஏஜ் இருக்குதுன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதெல்லாம் எப்போ டைம் கிடையாது, ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமா பண்ண ஆரம்பிக்கும். இப்போ அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஒரு ஒரு அரை மணி நேரமான செலவழிக்க வேண்டியதுதான். அது ப்ராக்டிஸ் பண்ணா தான் வரும் கடைசி நிமிடத்துல. ஓகே, எஸ்மா 8.28 படிக்கோ கமலாஜி. தேஷு வேதேஷு யஞேஷு தபஸு சைவ தானேஷு யத் புண்ணியஃபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்யம். பக்தி தொண்டில் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்தல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பது இல்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நிச்சயமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். அதனால பக்தி தொண்டின் பாதையை ஏற்கணும். ஓகேயா? இப்ப வந்து யாகங்களை செய்தல்னா, யாகம் பண்றதுன்னா கலியுகத்துக்கு ஏற்ற யாகம் சாண்டிங் தான். யாகங்களை செய்தல்னு சொன்னதுன்னா அதுதான். நம்மள வந்து பெரிய பெரிய எக்ஸ்பென்சிவ் யாகங்கள்லாம் பண்ண சொல்லி கொடுக்கல. ஓகேயா? வேதேஷு யஜ்ஞேஷு தபசு செய்வ தானேஷு யத் புண்ணியஃபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வாம் யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம். பகவத்கீதையின் மீது நம்பிக்கை உள்ளவன் பகவத்கீதையை பக்தனிடமிருந்தே கேட்க வேண்டும். கிருஷ்ண உணர்வையும் பக்தி தொண்டையும் முக்கியமாக விளக்கக்கூடிய 7வது அத்தியாயத்தின் சுருக்கம் தான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். 7th and 8th சாப்டர்ல அதனுடைய சாராம்சம் தான் இந்த ஸ்லோகம். ஓகே, ஸோ இந்த சாப்டர் இதோட முடியுது. 28 ஸ்லோகாஸ் இல்லை. அர்ஜுனனை கேட்ட 8 கேள்விகள் கேட்கிறான். மரணத்தின் போது கிருஷ்ணரை எப்படி நினைவு கூறணும், யோகா மிஸ்ரா பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு செய்தல், தூய பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு செய்தல், பொருள் உலகம் வர்சஸ் ஆன்மீக உலகம், கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியின் மேன்மை, இதுவும் பார்த்தோம். இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. நம்ம ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லலாம். ஓகே, கிருஷ்ணருக்கு பாலிய நண்பனாக இருந்தவர் யாரு? சுதாமா. ஓகே, அவரை வந்து சுதாமான்னு சொல்லலாம், இல்லைன்னா குசேலன். தமிழ்நாட்டில் நம்ம தமிழ்ல எல்லாம் குசேலன்னு சொல்லுவோம். அவன் குசேலன். அவன் வந்து மன்னர் பரம்பரையில வந்த கிருஷ்ணர். இப்போ வந்து ஏழ்மையான அந்தன குடும்பத்துல வந்தவர் குசேலன். இவன் 2 பேர் சுதாமா. அவன் 2 பேரும், ஆனா 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்றுமை இல்லாம பழகிட்டு இருந்தா. அவ கல்வி முடிந்ததும் பிரிந்து விட்டார்கள். கல்வினா என்ன? ஆயக்கலைகள் 64யும் ஒரு சந்தீபினி இன்ஸ்டியூட் அப்படின்னு ஒரு இன்ஸ்டியூட் இருந்து, சந்தீபினி இது அதுக்குள்ள போய் உட்காந்துட்டு அவ 2 பேரும் ஆயக்கலைகள் 64யும் கத்துக்கிறதுக்கு அங்க போய் கத்துண்டா. அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ வந்து அங்க கத்துக்கும் போது அவ ஏற்கனவே அந்தனர் குளத்தில் பிறந்ததுனால அவர் ஏற்கனவே கஷ்டப்பட்டு ஏழையா தான் இருந்திருக்கார். அப்புறம் அவருக்கு ஒரு நாளைக்கு அவ வந்து அன்னன்னைக்கு கொடுத்த ஹோம்ஒர்க் எல்லாம் கொடுப்பா இல்லையா, அதை ஒழுங்கா பண்ணாத போயிட்டார். ஒரு நாளைக்கு அதை போன உடனே என்னது இது நான் சொல்லி கொடுத்தது பண்ணாம வந்துருக்கேன். அவருடைய ஆச்சாரியார் வந்து அவளுக்கு வந்து கோபப்பட்டுட்டு ஒரு காட்டுல போய் சொல்லி பொறிக்கணுவாங்க. ராத்திரி எனக்கு சமைச்சு சாப்பாடு போடுறதுக்கு என் ஒய்ஃப்க்கு போனோம் அப்படின்னு. அவன் ஒய்ஃப் சொல்லி என்னது இது, குழந்தைகள் எல்லாம் இப்படி ராத்திரி வேலையில சாயங்கால நேரத்துல அனுப்புறையில காட்டுக்கலாம். அவன் என்ன பண்ணா, வீட்டுல இருக்கிற தம்பத்துக்கு இருக்க ஸ்நாக்ஸ் கொஞ்சம் போல இருந்தது, அதை எடுத்து 2 பொட்டலமா கட்டி ஒன்று கிருஷ்ணர் கையிலையும், ஒன்று கிருஷ்ணருக்கும், ஒன்று சுதாமாக்கும் வச்சுக்கோன்னு சுதாமா கையில 2 பேக்கெட்டையும் கொடுத்தா. அவர் எல்லாம் எடுத்துட்டு 2 பேரும் எடுத்துட்டு காட்டுக்கு போறாரு சொல்லி பொறுக்கிறதுக்கு. அங்க போகும்போது சொல்லி பொறுக்க போச்சு. கொஞ்சம் ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே அவருக்கு பசிக்க ஆரம்பிச்சுடுது. யாருக்கு? சுதாமாக்கு. அதை எடுத்து அதை பிச்சு திங்க ஆரம்பிச்சுட்டு தான் பேக்கெட்டை. அது தின்ன உடனே அவருக்கு பசி அடங்கல. அவருக்கு கிருஷ்ணருக்கு இந்த பேக்கெட்டையும் பிரிக்க ஆரம்பிச்சுட்டார். அதை எடுத்து ஒரே ஒரு வாய் தான் வாயில போட்டுருப்பாரு. அது பிரிச்சு
அதை போட்ட உடனே கிருஷ்ணர் இப்படி ஒரு பார்வை பார்த்தார். அவர் வந்து வாயை திறந்து ஒண்ணுமே சொல்லலையாம். அன்னைக்கு ஏற்கனவே அவர் ஏழை, அதுக்கப்புறமா இன்னும் ஏழையாகவும் போயிட்டார். கம்ப்ளீட்டா ஏழையாயிட்டார். ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா அவருக்கு இந்த சுதாமாவை கல்யாணம் பண்ண, ஏழைனா வறுமையில வாடிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு குழந்தையும் பிறந்துட்டு அதோட வச்சுருந்தா வீட்டில் ஒண்ணுமே இல்லை. அப்போ ஒய்ஃப் சொன்னா, உங்களுக்கு தான் சிறந்த நண்பர் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவரை போய் பார்த்துட்டு வாங்களேன் நீங்க அப்படிங்கிறோம். அப்போ வந்து வீட்டில் வந்து கட்டின்னு வேஷ்டியே கீழ வேஷ்டி, வீட்டில் ஒண்ணுமே இல்லை. கொஞ்சம் பிறகு ஒரு டப்பா திறந்து பார்த்தா கொஞ்சம் அவுல் இருந்தது. ஒய்ஃபு அவன் என்ன பண்ணா, இந்த அவுல் தான் இருக்கு, இதை எடுத்துன்னு போய் கொடுங்க, உங்க ஃப்ரெண்டு வாங்கிப்பார், எதா இருந்தாலும் அவர் வாங்கிப்பார், உங்க ஃப்ரெண்டு ரொம்ப நல்ல மாதிரி அவர் அப்படி இப்படின்னு அவர் சொல்லி அவர் எடுத்து அவுல் எடுத்து வீட்டில் இருக்க கிழிஞ்ச வேஷ்டி துண்டு ஒன்று அதுக்குள்ளே எடுத்து பொட்டில் ஒரு மூட்டை மாதிரி கட்டி, அந்த காலத்துல எல்லாம் எப்படி எடுத்துன்னு போவான்னா, ஒரு தோளில் ஒரு கழியை வச்சு அதுக்குள்ள சாமானை தூக்கின்னு போவா இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒரு இதுல வந்து இந்த மூட்டையை எடுத்து மாட்டி கொடுத்து அவனை போயிட்டு வாங்கன்னு அனுப்புகிறான். அவன் எடுத்துன்னு அங்கே போறாரு காட்டுக்கு. அங்கே போற இது காட்டுக்கு இல்லை, கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு போறார். அங்கே போற வந்து கிருஷ்ணர் வீட்டு வாசல், அரண்மனை வாசல்ல போய் நிற்கிறார். அங்கே நின்று அங்கே வாயில் காப்பாளர்கள்லாம் அவளை உள்ள விட மாட்டேங்கிறார். பிச்சைக்கார மாதிரி வந்து நிற்கிற, கிருஷ்ணரை பார்க்கணுமா, நீ உள்ள போறதுக்கு உனக்கு ஏதாவது இது இருக்கா அப்படின்னு அவளை கண்ணா பின்னா திட்டி போயிட்டு வாடி அப்படின்னு அவள்லாம் அவளை திட்டுறா. அது திட்டின உடனே இவர் என்ன பண்றாரு, திரும்பி போகலாம் அப்படிங்கிறதுக்குள்ள அங்கேருந்து கிருஷ்ணர் வந்து அங்கேருந்து சுதாமா அப்படின்னு கூட்டினா அவரே வெளியில வந்தார். வாப்பா உள்ளவா அப்படின்னு அவர் கையை பிடிச்சி அழிச்சு எல்லாரும் அந்த காப்பாளர்கள் வாயில் காப்பாளர்கள்லாம் அப்படியே ஆணு முழிக்கிறார். வேண்டான்னு அவனை அடிச்சு வெட்டணும், அவனை உள்ள கூப்பிட்டு போறாருன்ட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா. உள்ள போனதுதான் அவருக்கு கால் அலும்பி ஃப்ரெண்டு, அதாவது நண்பனாகவும் இருப்பார் கிருஷ்ணர். அவருக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் பண்ணி கொடுக்கறதுக்கு அவ்வளோ இதுவும் உண்டு. அவருக்கு அவர் காலெல்லாம் அலும்பி அவன் கொண்டு வந்து என்ன கொண்டு வந்திருக்கேன் எனக்கா அப்படின்ட்டு அந்த அவுல இந்த கிருஷ்ண அழுக்கு துணியில இருக்கிற அவுலை எடுத்து சாப்பிட்டார். எல்லாத்தையும் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து அவள் பேசியிருந்தா. அப்புறமா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. குசையில் சுதாமா கிளம்பி வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போகிற விட அவர்கிட்ட போய் அவள் ஒய்ஃப் என்ன சொல்லி அனுப்பிச்சா, அவர் கொஞ்சம் போய் அவர்கிட்ட கேட்டு ஏதாவது கொஞ்சம் செலவுக்கு பணம் வாங்கிட்டு வாங்கன்னு தான் அனுப்பிச்சா. ஆனால் இவர் வாயை தந்து அவர் கேட்கறதுக்கு அவருக்கு இது நண்பன் இல்லையா, அதனால கேட்க வேண்டாம் அப்படின்னு அவருக்கு தெரியும். அவர் நண்பன் எப்படி இருக்காங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒன்றுமே கேட்காத வீட்டுக்கு கிளம்பி வந்துருக்காரு. வந்த உடனே ஐயோ நம்ம கேட்காத ஒரு திரும்பி வீட்டுக்கு போனால் ஒய்ஃப் கேட்க போகிறாள் நம்மளே என்ன பண்ணுறது அப்படின்னு போயிட்டே இருக்காரு. வீடு அங்கேருந்து அந்த குடிசை வீடானது பெரிய அரண்மனையாக பெரிய பங்களாவாக மாறிவிடுச்சு. வீட்டுக்குள்ளே உள்ள நுழைஞ்சா வீட்டில் ஒரே அலமாரி அது இதுன்னு பொண்டாட்டிக்கு புடவை நகை ஆர்னமெண்ட்ஸு எல்லாம் வச்சு வீட்டில் கிச்சனில் போய் பார்த்தேன்னா சாமான்கள் எல்லாம் வந்து எல்லாம் கிருஷ்ணர் இங்கே இருந்தபடியே வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ள அத்தனையும் மாற்றி விட்டுட்டார். ஒய்ஃப் வந்த உடனே என்ன இன்னைக்கு சாப்பாடு பண்ணலாம் அதை பண்ணலான்ட்டு அவள் வந்து எல்லாத்தையும் மாற்றி சாப்பாடுலாம் பண்ணி அப்புறம் அன்னையிலேருந்து சந்தோஷமா. எதுக்கு இந்த கதை சொல்றேன்னா, கிருஷ்ணரை நம்பினார் கைவிடப்பட மாட்டார், கடைசி நம்மளை நல்லா காப்பாற்றி கொடுப்பார். ஓகே, அவருடைய வறுமை வாழ்வை அகற்றிய இது கிருஷ்ண பகவானுக்கு சுதாமா நன்றி சொன்னார் அப்படின்னு இந்த கதை. ஓகே, நம்ம எல்லாரும் இப்போ கிருஷ்ண பகவான்கிட்ட நம்ம தூரத்துலேருந்து இப்போ சாண்டிங் தான் பண்ணிட்டு இருக்கோம். 16 ரவுண்டு பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி வருவார். அப்புறம் வந்த உடனே அவர் நமக்கு என்ன வேணாலும் பண்ணி கொடுப்பாருங்கிறது ஞாபகம் வச்சுக்கோ. அதுக்காக தான் நான் சாண்டிங் ஏன் சொல்றேன்னா அதுக்கு உண்டான மதிப்பே தனி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் நான் சொல்றேன், சொன்ன உடனே நீங்க வந்து ஒரே ஒரு டைம் என் கூட சேர்ந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுங்க. ஓகே, வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே எஸ் கமலஜி. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாஸ்து உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோகோ நாம அஷ்டமோத்யாயः. அஸ்மின் பராத்மன்